குயில் பாட்டு என்று நாம் எல்லோரும் கேள்விப்பட்டிருக்கின்றோம். ரயில் பாட்டு என்றொரு வகையும் தமிழ் சினிமாவில் இருப்பதை நாம் அறிய வேண்டும். ராமனத்தினை ராமனடியில் ஒரு சித்திரை மாதம் பௌர்ணமி நேரம் முத்துரதங்கள் ஊர்வலம் போகும். கிழக்கே போகும் ரயிலில் ஒரு பூவரசம் பூ பூத்தாச்சு, இணைந்த கைகளில் ஒரு அந்தி நேர தென்றல் காட்டும். இப்படி எத்தனையோ பாடல்களை நாம் சொல்லிக்கொண்டே போகலாம். இப்போது வரப்போகும் இந்த பாட்டு 1979 வெளிவந்த முதல் இரவு திரைப்படத்தில் இடம்பெற்றது. பாடலின் தொடக்கத்தில் ஒரு ரயில் நிலையத்தின் மேடையை காட்டுவதோடு பாடலின் திசை இசை எல்லாம் வேறு பக்கத்துக்கு சென்று விடுகின்றது. இசையமைப்பாளரின் வீச்சுக்கு ஈடுகொடுக்க முடியாத இயக்குனரின் ஒளிப்பதிவாளரின் கற்பனை வறட்சிக்கு இந்த பாடல் காட்சியை சிறந்த உதாரணமாக சொல்ல முடியும். உச்சக்கட்ட காட்சி போல் ஆரம்பமாகும் இந்த திரைப்படம் முதலில் நகைச்சுவை படம் போல் தோன்றும். கொஞ்ச நேரத்தின் பின்னால் ஹாஸ்யம் தோய்ந்த த்ரில் படம் ஒன்றை போன்ற தோற்றம் தந்தது. இறுதியில் வழக்கமான மசாலா படங்களில் ஒன்றாக அது முடிந்து போனது. பெண்களை கடத்தும் கோஷ்டி ஒன்றிடமிருந்து சுமித்ரா தப்பி ஓடுவதும், ரயிலிலிருந்து இறங்கிய ஒரு வழிப்பறிக்காரன் எறிந்த பையொன்று சுமித்ராவின் தலையில் பட்டு மயக்கமடைவதும், அதனால் மயங்கி விழுந்த சுமித்ராவை சிவகுமார் காப்பாற்றி தன்னுடைய வீட்டுக்கு அழைத்துச் செல்வதும் என்று ஏகப்பட்ட திருப்பங்கள் படத்தில் இருந்தன. முதலிரவு திரைப்படத்தை ஜெகநாதன் அவர்கள் இயக்கினார். இதன் ஒளிப்பதிவாளர் PL ராய். மாய மாளவ கவுளை ராகத்தில் அமைந்த இந்த இனிமையான பாடலுக்கு மென்மையான குரலில் அழகு சேர்த்தவர்கள் ஜெயச்சந்திரன், சுசீலா ஆகியோர். பாடல் காட்சியில் தோன்றுபவர்கள் சிவகுமார், சுமித்ரா. இன்று ஒரே சுகம், மஞ்சள் நிலாவுக்கு இன்று ஒரே சுகம். இது முதல் உறவு, இது முதல் கனவு, இந்த திருநாள் தொடரும். மஞ்சள் நிலாவுக்கு இன்று ஒரே சுகம். ஆடுவது பூந்தோட்டம், தீண்டுவது பூங்காற்று. ஆசை கிளிகள், காதல் புலிகள், பாடும் மொழிகள் பாடி ஆடி புனலில் காவிரி ஓடிடும் வேகம். படிக்கின்ற பொது மொழிகள், ஒன்றாக படிக்கின்ற பொது கவிகள்.
திருநாள் தொடரும். பெயரை உச்சரிக்கும் போதே சற்று இருண்மையையும் குளுமையையும் ஒன்று சேர தரும் மூடுபனி 1980 வெளியானது. அது வரை இருந்த மாமூலான படமாக்கல் முறைகளை எல்லாம் பாலுமகேந்திராவின் திரைப்படங்கள் ஒதுக்கி வைத்தன. கதை பிரதி, சுருக்கமான வசனங்கள், மிகையற்ற நடிப்பு, கராரான எடிட்டிங், எல்லாவற்றுக்கும் மேலாக சினிமா கலையின் காட்சி ரூபத்தின் முக்கியத்துவம் பற்றி சாதாரண ரசிகர்களுக்கு முதலாக எடுத்துச் சென்றவர் என்ற பெருமை பாலுமகேந்திராவுக்கே உரியது. வின்சென்ட், மார்க்கஸ் பாட்லே போன்ற முக்கியமான ஒளிப்பதிவாளர்கள் ஏற்கனவே இருந்த போதும் அவர்கள் செயற்பட்ட எல்லை மிக குறுகியது. பூனே திரைப்பட கல்லூரியில் பெற்ற பயிற்சி, இயற்கையாகவே மேற்கத்திய படங்களில் இருந்த லயிப்பு, இலக்கிய வாசிப்பு இவற்றின் காரணமாக பாலுமகேந்திராவின் படங்கள் தனித்துவம் பெற்றிருந்தன. ஆனால் அவருடைய பெரும் குறைபாடாக இன்றைக்கு நாம் சொல்லக்கூடியது அவருடைய படைப்புகளில் அசல் தன்மை இல்லாமல் இருப்பது. இலக்கியத்தில் ஒரு மொழிபெயர்ப்பாளர் என்ன செய்வாரோ அதே காரியத்தை பாலுமகேந்திராவும் திரையுலகில் செய்துள்ளார். மூன்றாம் பிறை, வீடு, சந்தியாராகம் போன்ற சில முயற்சிகளை தவிர அவருடைய ஏனைய படங்கள் பெரும்பாலும் தழுவல்களாகவே அமைந்துவிட்டன. மூடுபனியும் அப்படி அமைந்துவிட்ட ஒரு தமிழ் படம்தான். சைக்கோ, பிரென்சி, மிஸ்ட் போன்ற படங்களின் விசித்திர கலவையாக அதை அடையாளம் காணலாம். மனநிலை பாதிப்புக்குள்ளான ஒருவன் தனது பிரியத்துக்குரிய ஒருத்தியை கடத்தி வந்து ஊட்டியில் சிறை வைக்கின்றான். அவள் மேலுள்ள அதீத காதலை பாடலாக வெளிப்படுத்துகின்றான். சூழ்நிலையின் பயங்கரம், இறுக்கம், மனத்தவிப்பு இவற்றையெல்லாம் மீறி அந்த நிமிஷங்களுக்கான நேர்மையோடும் ரசனையோடும் அவள் அந்த பாடலை காது கொடுத்து லயித்து கேட்கின்றாள். ஷோபா அந்த காட்சியில் குழந்தைத்தனமான முகபாவத்தோடும் ரசனையோடும் குறுகுறுப்பான அழகோடும் மின்னுவார். கிட்டாரும் கையுமாக வரும் பிரதாபனை பற்றி அதிகம் சொல்ல தேவையில்லை. அவர் அதிக முயற்சி எடுக்காவிட்டாலும் கூட அந்த சைக்கோ பாத்திரத்துக்கு அவர் சரியாகத்தான் பொருந்தியிருப்பார். ஏனென்றால் அவருடைய தோற்றம் அப்படித்தான் இருந்தது. கங்கையமரனின் பாடலை எல்விஸ் பிரெஸ்லியின் பாணியில் நடபைரவி ராகத்தில் ஜேசுதாஸ் சற்று வித்தியாசமாக பாடியிருப்பார். டிஎம்எஸின் பாட்டு பயணத்தில் யார் அந்த நிலவைக்கு என்ன இடம் உண்டோ அதுதான் ஜேசுதாஸின் இந்த பாடலுக்கும் உண்டு. தொடருதே தினம் தினம் தரதா இனிய பொன் நிலாவே பொன் நிலவில் தராதே. சேர்ந்தாடும் இந்நேரமே என்னெஞ்சில் என்னென்னவோ உன்னங்களாடும் திலை என் ஆசையும் நோரமே. வெண்ணீலவானில் அது என்னென்ன மேகம் கோலம் போகும் அதன் நாடும் தாகம் புரியாதோ என் என்னவே அன்பே. நிலவில் என் தனாது நினைவிலே எவ்வளவு சுகம் தொடருதே தினம் தினம் இனிய பொன் நிலாவு பொன் நிலவில் என் தனாது.
தேடும் இதுதானே என் ஆசைகள் அன்பே இப்போது சுகம் தொடருதே தினம் தினம் நிலாவு நிலவில் கனா